கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பொழிந்த 6ஆம் வார்த்தை முடிந்தது. யோவான் 19:30. இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தடையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். யோவான் நற்செய்தி நூலின்படி இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த கடைசி வார்த்தை முடிந்தது என்பதாகும். முடிந்தது என்று இயேசு சொன்ன வார்த்தை அது சோகமான வார்த்தை அல்ல, தோல்வியான வார்த்தை அல்ல. அது ஒரு வெற்றியின் முழக்கம், வெற்றியின் வார்த்தையாகும். முடிந்தது என்பதன் விளக்கத்தை காண்போம். முடிந்தது என்ற வார்த்தைக்கு கிரேக்க புதிய ஏற்பாட்டில் பயன்படுத்தப்பட்டுள்ள சொல் டெட்டலஸ்டாய் என்பதாகும். இதை தமிழில் நிறைவு செய்யப்பட்டது, முடிந்தது, நிறைவேறப்பெற்றது, நிறைவேறியது என்று மொழிபெயர்க்கலாம். யோவான் நற்செய்தியில் தாகமாய் இருக்கிறேன் என்று தாகமாய் இருக்கிறது என்கிற 5ஆம் வார்த்தையிலும் முடிந்தது என்கிற 6வது வார்த்தையிலும் இயேசு எல்லாம் முடிந்தது, எல்லாம் முடித்து விட்டது அல்லது எல்லாம் நிறைவேறிவிட்டது என்ற கருத்தை கடவுள் தன்னிடம் செய்யும்படியாக கொடுத்த அனைத்து வேலைகளையும் தான் செய்து முடித்து விட்டதாக இயேசு கூறுவதை புரிந்து கொள்ள முடிகிறது. எல்லாம் முடிந்தது, அனைத்தும் நிறைவேறிவிட்டது. கடவுள் இயேசுவுக்கு கொடுத்த எல்லா வேலைகளையும் இயேசு செய்து முடித்து விட்டார் அல்லது நிறைவேற்றி முடித்து விட்டார் என்ற பொருளை தருகிறார். வேத வாக்கியங்களில் நிறைவேற்றுதல். புதிய ஏற்பாட்டின் இதர இடங்களில் நிறைவேற்ற வேண்டிய இந்த வினைச்சொல் இயேசுவின் சிலுவை மரணத்தை பற்றி தீர்க்கதரிசிகள் கூறியவைகளின்படி லூக்கா 8:31 நிறைவேறிற்று. முதலாவது டெலையோன் என்ற வார்த்தை டெலைவிட்ஸ் என்ற வார்த்தையிலிருந்து வருவதாகும். இந்த டெலைன் மற்றும் டெலையோன் ஆகிய வார்த்தைகள் எல்லாம் முடிந்தது என்பதில் வேத வாக்கியங்களும் நிறைவேறி முடிந்தன என்று கூறுகின்றன. இரண்டாவதாக டெலையோன் என்கிற இந்த வார்த்தையை பிதாவானவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடம் செய்யும்படியாக கொடுத்த வேலைகளை இயேசு கிறிஸ்து செய்து முடித்துவிட்டார் என்று குறிப்பிட யோவான் இந்த வார்த்தைகளை ஏற்கனவே பயன்படுத்தியுள்ளார் என்றும், யோவான் 4:34 இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியைகளை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது என்றும் காண்கிறோம். இயேசு சிலுவையில் முடிந்தது என்று கூறியது அவர் பிதா தனக்கு செய்யும்படியாக கொடுத்த அனைத்து வேலைகளையும் செய்து முடித்தார் என்று தன்னை பற்றி பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் முன்னுரைத்த அனைத்து தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றி முடித்தார். சிலுவையில் முடிந்தது, நிறைவேறியது. கடவுள் தனது குமாரன் இயேசு கிறிஸ்துவிடம் நிறைவேற்றும்படியாக அல்லது செய்யும்படியாக கொடுத்த வேலைகள் பழைய ஏற்பாட்டில் மேசியாவின் பாடு, மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல், பரமேறுதல் மற்றும் பிதாவின் வலது பார்சத்தில் உட்கார்ந்திருந்து நமக்காக பரிந்து மன்றாடுகிறார். இயேசு சிலுவையில் முடிந்தது என்று சொன்ன யோவான் 19:30 வசனத்தில் சில காரியங்களை வசனத்துடன் பார்க்கலாம். பாவத்தின் வல்லமை நீக்கப்பட்டது. ரோமர் 8:2 கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிற்றே. எல்லா பாவங்களிலிருந்தும் ரட்சிப்பு. மத்தேயு 26:28 இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. மரிப்பதற்காக கீழ்ப்படிதலும் அன்பும் செயல்படுத்தி காட்டப்பட்டது. பிலிப்பியர் 2:8 அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையில் மரண பரியந்தமும் கீழ்ப்படுத்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார். கடைசியாக இயேசு சிலுவையில் அறையப்பட்டு உயர்த்தப்படாவிட்டால், அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயர்த்தப்படாவிட்டால், அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து பரத்துக்கு ஏறி பிதாவின் வலது பார்சத்தில் உட்கார்ந்து இப்பொழுது உங்களுக்காகவும் எனக்காகவும் மன்றாடாவிட்டால், அவர் உங்களையும் என்னையும் தன் பக்கம் இழுத்து கொள்ள இயலாது. 7ஆம் வானதூதர் தம் கிண்ணத்தில் இருந்ததை
வான்வெளியில் ஊற்றினார். அப்பொழுது கோவிலின் அரியணையிலிருந்து எல்லாம் நிறைவேற்றப்பட்டதாயிற்று என்ற ஒரு பெரும் குரல் ஒலித்தது. அந்த வாய்ப்பை கொடுத்த எல்லா கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாதாக.